அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, பாம்பன் மீன்பிடி துறைமுகத்தில் போட் எல்லாமே கடலுக்கு போயிட்டு கரையை வந்திருந்தாங்க. கரையை வரும்போது மீனவர்கள் அந்த மீன்களை எப்படி வியாபாரிகள்கிட்ட விற்கிறாங்க அப்படிங்கிறத நான் அந்த துறைமுகத்தில் நின்று பார்த்துக்கிறேன். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஒரு பெரிய திருக்கை மீன், அதாவது இந்த மீனை யானை திருக்கை மீன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த யானை திருக்கை மீன் ரொம்பவே பெருசாக இருந்துச்சு. அந்த மீனை 4-5 பேர் சேர்ந்து மேலே தூக்குனாங்க. தூக்குனதுக்கு அப்புறமா இந்த மீனை எப்போ எடை போடுவாங்க அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகமாக இருந்துச்சு. நானும் ரொம்ப நேரமாக அங்கே நின்று பார்த்துக்கிறேன். அப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி தான் இந்த மாதிரி பெரிய பெரிய திருக்கைகளாக வந்துச்சுன்னா எடை போடுறாங்க. ஸோ அதை தான் நம்மளோட சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ்க்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த திருக்கை மீனை இந்த மாதிரி ஒரு எடை மெஷினில் வைக்கிறாங்க. எடை மெஷினில் வைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் வச்சு அதுக்கு மேலே அந்த காட்டை வைக்கிறாங்க. அது வச்சதுக்கப்புறம் 4-5 பேர் சேர்ந்து அந்த மெஷினுக்கு மேலே தூக்கி வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த திருக்கை மீனோட மொத்த எடையுமே பார்க்குறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் இவ்வளோ பெரிய திருக்கை மீன்கள்லாம் வந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி தான் எடை போடுறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு நல்லாவே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட நிகா லைஃப் ஸ்டைல் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.